திருச்சிற்றம்பலம். திரு சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த 7ஆம் திருமுறையில் அவிநாசி பதிகம். கொங்கு நாட்டு 7 சிவஸ்தலங்களில் முதன்மை பெற்றது அவிநாசி லிங்கேஸ்வரர். இங்கு முதலையுண்ட பாலகனை மீட்டெடுத்த சுந்தரரின் அற்புதம் இன்றும் திருவிழாவாக நடைபெறுகின்றது. சுந்தரர் பெருமான் எல்லா தலங்களையும் வழிபட்டுவிட்டு அவிநாசிக்கு வருகின்றார். அவர் வந்தபோது ஒரு வீதியில் எதிரெதிரே இருந்த 2 வீடுகளில் ஒன்றில் மங்கள இசையும் மற்றொன்றில் அழுகை குரலும் கேட்டது. அழுகை குரல் கேட்ட வீட்டில் கங்காதரன் என்ற பிராமணர் வசித்து வந்தார். அவரும் அவர் மனைவியும் குழந்தை பேறு இல்லாததால் அவிநாசியப்பரை வணங்கி அவருடைய அருளால் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து வந்தார்கள். அக்குழந்தைக்கு அவிநாசிலிங்கம் என்றும் பெயரிட்டு இருந்தனர். ஒரு நாள் எதிர் வீட்டு பாலகனுடன் குளத்திற்கு விளையாடச் சென்றபோது அவிநாசிலிங்கத்தை ஒரு முதலை விழுங்கிவிட்டது. உன் அருளால் பிறந்த குழந்தையை நீயே எடுத்துக்கொண்டாயே என்று கதறி அழுதனர். மேலும் அதே நாளில் எதிர் வீட்டு பாலகனுக்கு 7 வயதான போது பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தங்கள் மகனும் இப்போது இருந்தால் அவனுக்கும் இதே போல விழா நடத்தி இருக்கலாமே என்று நினைத்து அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சுந்தரர் கேட்டறிந்தார். சுந்தரரை வரவேற்று உபசரித்த கங்காதரனும் அவர் மனைவியும், பிள்ளையை இழந்த துக்கத்திலும் நீங்கள் என்னை உபசரிக்கிறீர்கள். உங்கள் பிள்ளையை முதலையிடமிருந்து மீட்டு கொடுக்காமல் நான் அவிநாசியப்பரை தரிசிக்கப் போவதில்லை என்று கூறினார். பிறகு குளத்தின் அருகே சென்று சுந்தரர் ஏற்றான் மறக்கேன் என்று தொடங்கும் பதிகத்தை பாடத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் நீர் வறண்டிருந்த குளம் நீர் நிரப்பியது. பதிகம் முடிவதற்குள் முன்பே முதலை கரையை நெருங்கி பிள்ளையை உமிழ்ந்தது. இறைவன் அருளால் அந்த பிள்ளை 7 வயது பாலகனாக வெளியே வந்தான். கங்காதரனும் அவன் மனைவியும் ஆனந்த கண்ணீர் சொரிந்து தங்கள் பிள்ளையை தழுவி மகிழ்ந்தனர். சுந்தரர் மனம் மகிழ்ந்தார். என்றும் அவிநாசியில் முதலை உண்ட பாலகனை மீட்டெடுத்த சுந்தரரின் இந்த அற்புத நிகழ்வை ஒரு திருவிழாவாக கொண்டாடி வருகின்றார்கள். முதலை உண்ட பாலனை மீட்டெடுத்த சுந்தரரின் தேவார பாடலை கேட்டு மகிழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய 7ஆம் திருமுறை. தலம் அவிநாசி. பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். எற்றான் மறக்கேன் எழுமை கோயம் பெருமானையே. எற்றான் மறக்கேன் எழுமை கோயம் பெருமானையே. உற்றாயென்றுன்னையே உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தால். உற்றாயென்றுன்னையே உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தால். புற்றாடு அரவா புக்கொழியூர் அவிநாசியே. புற்றாடு அரவா புக்கொழியூர் அவிநாசியே. பற்றாக வாழ்வேன் பசுபதியே
பரமேட்டியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே வழிபோவார் தம்மோடும் வந்துடன் கூடிய மாணினி ஒளிவதழகோ சொல்லாயருளோங்கு சடையானே பொழிலாரும் சோலை புக்களியூரில் குளத்தீடை இலியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினு கூரை கொண்டு அரழைப்பாரில்லை பொங்காடு அரவா புக்களியூர் அவிநாசியே எம்கோனே உன்னை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே உரைப்பார் ஊரை உகந்துள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்களியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே அரங்காவதெல்லாம் ஆயிடு காடது அன்றியும் சரங்கோடை வாங்கி வரிசீலை நாணியில் சந்தித்து புறங்கோடையைதாய் புக்களியூர் அவிநாசியே குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே நாத்தானும் உன்னை பாடல் அன்றி நவிலாதேனா சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர ஜோதியாய் பூத்தாள் சடையாய் புக்களியூர் அவிநாசியே கூத்தா உனக்கு நானாட்பட்ட குற்றமும் குற்றமே மந்தி கடுவனு கும்பளம் நாடி மலைப்பூரம் சந்திகள் தோறும் சளப்புட்பம் இட்டு வழிபட புந்தி ஊரைவாய் புக்களியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே பேணாதொழிந்தேன் உன்னை எல்லால் பிரதேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியேலின் காண்பன் நான் பூணானரவா புக்களியூர் அவிநாசியே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே நல்லாறு தெல்லாறு அறத்தூரை வாய் எங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய் புள்ளேறு சோலை புக்களியூரில் குளத்தீடை உள்ளாட புக்க மாணி என்னை கிரி செய்ததே நீரேற ஏறு நிமிர் புன்சடை மலமூர்த்தியை நீரேற ஏறு நிமிர் புன்சடை மலமூர்த்தியை போரேறதேரியை புக்களியூர் அவிநாசியை காரேறு கண்டனை தொண்டனாரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கு இல்லை துன்பமே சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கு இல்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.